Om Namah Shivaya Namaha. Namaste to everybody. I welcome you to this Meyyaham channel. உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் யோகா the way of life அதன் மூலமா எப்படி வச்சுக்கிறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். This is my third video. First video introductory speech about yoga and its benefits, and second video about Kapalabhati, both nostrils Kapalabhati. Third video வந்து alternate nostrils Kapalabhati. Both nostrils Kapalabhatiல என்னென்ன limitations சொன்னேனோ யாரால் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேனோ அதே தான் you can apply in this alternate nostrils Kapalabhati. Okay? Now இந்த alternate nostrils Kapalabhati எப்படி பண்றது அப்படின்னா left hand வந்து chin mudra, right hand Nashika mudra. First ரெண்டு fingers fold பண்ணுங்க, then middle finger and ring finger straight வச்சுங்க. இதுக்கும் வந்து கொஞ்சம் அந்த breathing வந்து நார்மலா வரணும், heart beat நார்மலா இருக்கணும். இது லெஃப்ட் சைடு ஃபோர்ஸ்ஃபுல்லா எக்ஸேல் பண்ணிட்டு ரைட் சைடு ஃபோர்ஸ்ஃபுல்லா எக்ஸேல் பண்ணணும். லெஃப்ட் அண்ட் ரைட் கன்சிடர் டு பி ஒன் சைக்கிள் வச்சு 60 சைக்கிள்ஸ் பண்றீங்க. 60 சைக்கிள்ஸ்ன்றது பிகினிங்ல ரொம்ப கஷ்டம், பண்ண முடியாது. நான் போத் நாஸ்ட்ரில்ஸ் கபாலபாத்தியில சொன்ன மாதிரியே தான் 20 ஸ்ட்ரோக்ஸ் பண்ணுங்க. அதுல 20 ஸ்ட்ரோக்ஸ்னா இதுல ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில்ஸ் கபாலபாத்தியில 10 சைக்கிள்ஸ் பண்ணுங்க. அதுல இருந்து பிகின் பண்ணுங்க. 10 சைக்கிள்ஸ்ல இருந்து அப்படியே 15, 20, 25 அப்படியே ரைஸ் பண்ணிட்டே போங்க. ரைட்டா? ஓகே. இப்போ இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், சர்க்குலேட்டரி சிஸ்டம், நர்வஸ் சிஸ்டம், கிளாண்டுலார் சிஸ்டம், எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் எல்லாம் இன்டாக்டா அதாவது அதனுடைய வேலையை பண்றதுக்கு இது உதவும். நெக்ஸ்ட், the patients with diabetes and obesity அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். தென் டைஜஸ்டிவ் டிஸார்டர், அப்டமினல்ல வர டைஜஸ்டிவ் டிஸார்டர், அந்த டைஜஸ்டிவ் டிஸார்டரில் என்னென்ன பேஷண்ட்ஸ் வித் டயபெட்டிஸ் தென் ஒபிசிட்டி அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். தென் ரெஸ்பிரேட்டரி டிஸார்டர் அதாவது நேசல் அலர்ஜி, அந்த த்ரோட் சோர், அப்புறம் இந்த ஸ்னோரிங் பண்ணுறாங்க, கொரட்டை விடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். சில பேர் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே நிறைய தும்மல் போடுவாங்க, அவங்க இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் டைஜஸ்டிவ் டிஸார்டர்னு பார்க்குறப்போ கான்ஸ்டிபேஷன், கேஸ்ட்ரிட்டிஸ், தென் ஹைப்பர் அசிடிட்டி அதெல்லாம் சால்வ் ஆகும். இப்போ ஓவராலாக இதனுடைய எஃபெக்ட் என்ன அப்படின்னா லெத்தார்ஜினஸ்லேருந்து ஆக்டிவ்க்கு போகலாம். லெத்தார்ஜி அப்படின்னா ஒரு சோம்பேறித்தனத்துலேருந்து ஆக்டிவாக போகலாம். அந்த ஒரு நேச்சரை நமக்கு எப்போவுமே ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இது வந்து காலையிலையும் சாயந்தரம் பண்ணுறப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து கான்சன்ட்ரேஷன் லெவல் ஆஃப் ஆக்சிஜன் வந்து பிரெயின் செல்ஸில் நிறைய வர்றதுனால பிரெயினில் சர்க்குலேஷன் ஆஃப் பிளட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மெமரி செல்ஸ் என்ன வேறு மெனி அதர் செல்ஸாக இந்த பிரெயின் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். நியூ செல்ஸ் வந்து கிரியேட் ஆகிட்டே இருக்கும். டெட் செல்ஸ் வந்து டிஃப்யூஸ் ஆகிடும். தென் கிரியேட்டிவிட்டி ஆஃப் நியூ செல்ஸ்ன்ற போது இட் லீட்ஸ் டு மெமரி பவர், தென் இன்டலெக்சுவல், அந்த மாதிரி நாலேஜபிள், அந்த மாதிரி வழியில் நம்மளை எடுத்துகிட்டு போகும் இந்த கபாலபாத்தி. ஸோ கபாலபாத்தியில் போத் நாஸ்ட்ரில்ஸ் கபாலபாத்தி, ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில்ஸ் கபாலபாத்தி ரெண்டுத்தையுமே இது 1 minute தான். ஆனால் நீங்கள் பண்ண போகிறது அதை விட குறைச்சலாக தான். இன் டியூ கோர்ஸ் நம்ம வந்து 1 minute பண்ணலாம். நீங்களே யூ கேன் ஈஸிலி ஃபீல் த சேஞ்சஸ் இன் யுவர் லைஃப். இது வந்து இன்னர் அவேர்னஸை வந்து கொண்டு வருது. இது ஓவராலாக பிராணாயமா வந்து இன்னர் அவேர்னஸ் அப்படின்னா அன்ஃபோல்டிங் தி அவேர்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து என்னாகுதான் நம்மளை நாமே புரிஞ்சுக்கலாம். உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட பாட்டு இருக்கு வேட்டைக்காரன்ல.
அதில் வந்து அவர் அப்போ அது என்ன மீனிங்னா நம்மளை புரிஞ்சுக்கிட்டோம்னா we don't have the rights to change other people's attitude, right? நம்மளை நாம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியுன்றதுக்கு நம்மளை நாம தயார் பண்ணிக்கிறதுக்கு இந்த பிராணாயமாவோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஓவராலாகவே பிராணாயாமம் ஒர்க் பண்ணோம். இதில் வந்து கபாலபாத்தின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோப் ஐ ஹாவ் கவர்ட் ஆல் த பாயிண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கேளுங்க. ப்ளீஸ் டூ ஷேர், சப்ஸ்கிரைப் and bell button press பண்ணுங்க so that you will be getting the notification. Thank you very much.